வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணிபாரதி. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் நியர் அன்னனூரில் தான் இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர்ஸ் நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரும். பார்த்திங்கன்னா லேண்டுக்கு மட்டும்தான் வேல்யூ போட்டிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 2 போர்ஷனும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 போர்ஷனும் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பிஹெச்கேவாக இது வந்து பார்த்திங்கன்னா பில்டப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு மெயினான லொக்கேஷன் அண்ட் மெயினான ஏரியா தான். 4 இண்டிவிஜுவல் பில்டிங் இருக்குது. நீங்கள் 2 டைப்பும் விட்டுக்கலாம், லைட்டாக ஆல்ட்ரு பண்ணி. ரோடு விற்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 ஃபீட் ரோடு இப்போ தான் ரோடு போட்டாங்க. நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஏரியாவும் பார்க்க டீசெண்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர்ஸ் நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்ரூவ்டு லேண்ட், உங்களுக்கு அப்ரூவ்டு பில்டிங் வேறு. வந்து பாருங்கள், நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். ஒரு பெஸ்ட்டான ரேட்டுக்கு 5000 சொல்கிறாங்க ஸ்கொயர் ஃபீட். நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். எங்கேருந்து டெய்லி நீட் சூப்பர் மார்க்கெட், ஹாஸ்பிட்டாலிட்டி, மெடிக்கல் ஷாப் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 200 to 400 மீட்டர்ஸ்லேயே இருக்குது. உங்களுக்கு ஏரியா பார்க்க நல்லாயிருக்கும், டெவலப்டான ஏரியா தான். பையிங் அண்ட் செல்லிங் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். அம்பத்தூர், திருமுல்லைவாயல், கள்ளிக்குப்பம் சரௌண்டிங் எல்லாமே, மேனாம்பேட்கருக்கு சரௌண்டிங் எல்லாமே நம்ம பெஸ்ட்டாக பண்ணித்தரலாம். கால் பண்ணுங்கள் தேவைப்பட்டால். நன்றி. நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணிபாரதி.